Hi viewers, welcome to Papu's Kitchen. என்னோட சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே கீழ இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு எல்லாருக்குமே ரொம்பவே பிடித்தமான பாப்கார்ன் எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போறோம். பாப்கார்ன்ல நிறைய வெரைட்டி இருக்குங்க. நான் இன்னைக்கு plain பாப்கார்ன், பட்டர் பாப்கார்ன், கேரமல் பாப்கார்ன், மசாலா பாப்கார்ன் இதெல்லாம் வீட்லயே எப்படி செய்யறதுன்னு தாங்க காட்ட போறேன். செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். சோளம், உப்பு, மஞ்சள் தூள், oregano, சில்லி ஃப்ளேக்ஸ், வெண்ணெய், சர்க்கரை, பால், எண்ணெய். முதல்ல plain பாப்கார்ன் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாங்க. பாப்கார்ன் பார்த்தீங்கன்னா குக்கர்லேயும் செய்யலாம், இல்லை மூடி போட்ட கடாயிலையும் செய்யலாங்க. நான் இன்னைக்கு கடாயில் எப்படி செய்யறதுன்னு தாங்க காட்ட போகிறேன். கடாய் சூடானதும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுத்து பாப்கார்னுக்கு தேவையான அளவு சோளத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. ஃப்ளேமை இன்னும் கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டே இருக்கும்போது லேசான ஒரு வெடிப்பு சத்தம் கேட்கும். வெடிப்பு சத்தம் வந்ததும் லிட்டு போட்டு மூடி அப்படியே ஒரு 5 நிமிஷம் போல் விட்டுருங்க. எல்லா பாப்கார்னும் நல்லா வெடித்து பொரிஞ்சு வந்துடுங்க. நடுவில் கரண்டியை போட்டு ஒரு 2 நிமிஷம் கலந்து விடுங்க. அப்போ தான் அடியில் இருக்கக்கூடிய அந்த சோளமும் நல்லா பொரிஞ்சு வருங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சீக்கிரமாக ஈஸியாக வீட்லேயே நம்மளுடைய plain பாப்கார்ன் ரெடி. அடுத்து பட்டர் பாப்கார்ன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கடாய் சூடு ஏறினதும் தேவையான அளவு வெண்ணெயை சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்த வெண்ணெயாக இருந்தால் உப்பை குறைஞ்ச அளவுக்கு பயன்படுத்திக்கோங்க. நான் உப்பு இல்லாத வெண்ணெயை சேர்த்துக்கிட்டதால பாப்கார்னுக்கு தேவையான அளவு உப்பை இப்போ சேர்த்துடலாங்க. அடுத்து சோளத்தை சேர்த்துக்கோங்க. அப்படியே கொஞ்ச நேரம் பொரியிற வரைக்கும் வதக்கி விடுங்க. கொஞ்சம் பொரியிற மாதிரி தெரிஞ்சதும் லிட்டு போட்டு மூடி வச்சிருங்க. பட்டர் பாப்கார்ன் பொரியும் போது ஒரு ஸ்மெல் வரும் பாருங்க, செம்மையாக இருக்குங்க. சாப்பிடும்போது கூட அந்த ஃப்ளேவர் இருந்துக்கிட்டே இருக்கும். பாப்கார்ன்னு சொன்னாலே நமக்கெல்லாம் தேட்டர் தானே ஞாபகம் வரும். ஏன்னா நம்மலாம் அடிக்கடி தேட்டரில் போய் தான் பாப்கார்ன் வாங்குவோம். இப்போது நான் உங்களுக்கு வீட்லேயே எப்படி பாப்கார்ன் செய்யறதுன்னு சொல்லி கொடுத்துட்ருக்கேங்க. நீங்களும் இந்த மாதிரி பாப்கார்னை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆர்கானிக் மெத்தடில் டேஸ்ட் மேக்கர் எதுவும் சேர்க்காம ரொம்ப கம்மியான செலவில் வீட்லேயே நம்மளுடைய பாப்கார்ன் செஞ்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான பட்டர் பாப்கார்ன் இப்போ ரெடி. அடுத்து மசாலா பாப்கார்ன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாய் சூடு ஏறினதும் தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து oregano, சில்லி ஃப்ளேக்ஸ் இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாங்க. காரமாக வேணுங்கிறவங்க ரெண்டுத்தையும் இப்போவே எண்ணெயில் சேர்த்துருங்க. காரம் கம்மியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க
சில்லி ஃப்ளேக்ஸை மட்டும் பாப்கார்ன் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மேலே தூவிக்கலாம். அடுத்து சோளத்தை சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துக்கலாம். லேசாக பொரியிற மாதிரி சத்தம் வந்ததும் லிட்டு போட்டு மூடி வச்சிருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய மசாலா பாப்கார்ன் இப்போது ரெடி. லிட்டு ஓப்பன் பண்ணதும் ஆரிகேனோவோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா வருதுங்க. அடுத்து கேரமல் பாப்கார்ன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கேரமல் பாப்கார்ன் செய்யறதுக்கு முதல்ல பாப்கார்ன் ரெடி பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். கடாய் சூடு ஏறினதும் உப்பில்லாத வெண்ணெயை இப்போ சேர்த்துக்கோங்க. கேரமல் பாப்கார்ன் செய்யறதுக்கு உப்பில்லாத வெண்ணெயை தாங்க சேர்க்கணும். அடுத்து சோளத்தை சேர்த்துக்கோங்க. யாருக்கெல்லாம் சாக்லேட் ரொம்ப பிடிக்குமோ அவங்க எல்லாருக்குமே இந்த கேரமல் பாப்கார்ன் ரொம்பவே பிடிக்குங்க. பெரும்பாலும் இந்த கேரமல் பாப்கார்னை நீங்கள் தியேட்டரில் தான் வாங்க முடியும், வெளியில் வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. அதனால இனிமேல் நீங்கள் கேரமல் பாப்கார்ன் சாப்பிடணுன்னா வெளியில் எங்கேயும் போக வேண்டாங்க, இந்த வீடியோவை பார்த்து வீட்லேயே செஞ்சுக்கலாம். சோளம் லேசாக பொரியிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு லிட்டு போட்டு மூடி வச்சிருங்க. பாப்கார்ன் பாதி பொரிஞ்சதும் நடுவில் கரண்டியை விட்டு கலந்து விடுங்க. அப்படி கலந்து விட்டாதான் ஒரு சில இதெல்லாம் பொரியாமல் இருக்கும், அதெல்லாம் பொரிஞ்சு வரும். இல்லைன்னா அப்படியே அதெல்லாம் கருகிடுங்க. அவ்வளோதாங்க, இப்போது கேரமல் பாப்கார்னுக்கு பாப்கார்ன் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து கேரமல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாய் சூடு இருந்தும் சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க கேரமலைஸ் பண்ணணும். சர்க்கரை நல்லா சூட்டில் உருகி கேரமலைஸ் ஆகிடுங்க. அப்படி கேரமலைஸ் ஆன உடனே காய வச்சு ஆற வச்ச பாலை சேர்த்துடணுங்க. இந்த சர்க்கரையை கேரமலைஸ் பண்ணும் பொழுது ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஏன்னா சர்க்கரை உருகின உடனே பால் சேர்த்திங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். ரொம்ப சூடு ஏற்றிட்டிங்க அப்படின்னா கேண்டி சாக்லேட் மாதிரி ஹார்டாக ஆகிடுங்க. சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பாலை சேர்த்துக்கலாங்க. பாலை சேர்த்ததும் ஃப்ளேமை கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் சர்க்கரையும் பாலும் நல்லா ஒன்றா கலந்து கேரமலைஸ் ஆகும். உருகுன சர்க்கரையும் பாலும் ஒன்றா கலந்து ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் வெண்ணெயை சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதாங்க, நம்மளுடைய சுகர் கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த பாப்கார்னை இப்போது இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. வெண்ணெய் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சமும் வெண்ணெயை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான சாக்லேட் கலரில் கேரமல் பாப்கார்ன் ரெடி. என்ன வியூவர்ஸ், இந்த 4 வெரைட்டியான பாப்கார்னை பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதில்ல? அப்போது நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்கிற அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.